ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கிளாஸ்ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம சாப்டர் 5 பார்க்க போறோம். சாப்டர் 5ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல். நம்ம இதுக்கு முன்னாடியே கர்மயோகம் பார்த்தோம், சாப்டர் 3ல பார்த்தோம் இல்லைங்களா? அதுல செயல்கள் பத்தின விஷயங்கள், ஒரு ஹியூமன் என்டிட்டி, அதாவது லிவிங் என்டிட்டி எப்படி செயல்கள் பண்ணணும் ஜென்ரலா பார்த்தோம். அதுக்கப்புறம் நேத்திக்கு 4th சாப்டர்ல நாலேஜ் பத்தி பகவான் நம்மளுக்கு கொடுத்தாங்க. நாலேஜ் அப்படின்றது ஞானம். அது ஸ்பிரிச்சுவல் நாலேஜை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நம்மளே கையில எடுத்துக்க கூடாது. அது என்ன பண்ணணும், ஆன்மீக குரு கிட்ட நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத சொன்னாங்க. ஏவம் பரம்பரா பிராப்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலயமா பகவத்கீதை இதுக்கு முன்னாடி யாருக்கு சொன்னாங்க, விவஸ்வானுக்கு சொன்னாங்க, சூரிய கடவுளுக்கு. அதுக்கப்புறம் மனுக்கு வந்தது, மனுல இருந்து இஷ்வாகுக்கு வந்தது, அப்படியே வரிசையா பரம்பரையில ஃபாலோ ஆச்சு. அதுக்கப்புறம் அது என்ன ஆயிடுச்சு, கொஞ்ச நாள்ல ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் கலிகாலத்துல நன்மை எது தீமை எதுன்னு மக்களுக்கு தெரியாது. அதனால அவங்களுக்கு மறுபடியும் இந்த பகவத்கீதை ஞானம் அவசியம் வேணும். ஏன்னா பகவானோட அவதாரம் கலிகாலத்துல கடைசியில தான் நடக்கும். இப்போ கலிகாலத்தோட கால அளவு கூட நேற்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 4,32,000 இயர்ஸ் உண்டு கலிகாலத்துக்கு மட்டுமே. அதுல நம்ம வெறும் இப்போ 5,117 இயர்ஸ் தான் நம்ம கடந்து, சாரி 5,117 இயர்ஸ் தான் நம்ம கடந்திருக்கோம். இன்னும் மிச்சம் 4,28,000 இயர்ஸ் இருக்கு. அப்போ அந்த லாஸ்ட்ல தான் யார் வருவாங்க, கல்கியா பகவான் அவதாரம் எடுப்பாங்க. அப்போ நமக்கு ஆன்மீக அறிவு வேணும். நமக்கு சோலுக்கு என்ன தேவை, ஒரு மனிதன் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில அச்சீவ் பண்ற விஷயம்ன்றது வேற, அது இந்த ஜென்மத்துக்கான அச்சீவ்மெண்ட். ஆனா சோல், ஆத்மாவுக்கு என்ன தேவை அப்படின்றது தெரியாமலே என்ன பண்ணிட்டு இருப்போம், வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப அதுக்காக தான் என்னது, பகவத்கீதைய மறுபடியும் பகவான் என்ன பண்ணாங்க, அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணாங்க. அப்போ அதுல அர்ஜுனர் கேக்குறாங்க, எப்படி நீங்கள் நானும் ஒன்னா தானே இருக்கோம்னு. அப்பதான் பகவான் எல்லாத்தையும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, எனக்கு பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாம் தெரியும், நீயும் நானும் நித்தியமா இருக்கிறவங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய சொன்னாங்க இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வர்ணசங்கரம் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். 4 இது இருக்கு இல்லைங்களா, பிராமணன், சத்திரியன், வைஷ்யன், சூத்ரன் அப்படி 4 இருக்கு இல்லைங்களா? அந்த விஷயங்கள் என்ன அப்படின்றது நம்ம பார்த்தோம். அவங்க செய்யற செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்த்தோம். அப்புறம் கர்மாலாம் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். அகர்மா, விகர்மா, கர்மா, இந்த 3. அகர்மான்றது நிஷ்காம கர்மா, அதாவது பகவானுக்காக செய்யற செயல், பலனை எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்யறதுன்றத பார்த்தோம். அதே கர்மான்றது பலன்களை எதிர்பார்த்து செய்யற நல்ல நல்ல செயல்கள். அதே விக்கர்மான்றது பாப செயல்கள், எது செய்யக்கூடாதுன்னு இருக்கோ அதுக்கான பாப செயல்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் மறுபடியும் என்ன சொன்னாங்க பகவான், நிஷ்காம கர்ம யோகால நீ ஈடுபடணும். அதுக்கப்புறம் ஞானத்தை குரு கிட்ட இருந்து எடுத்துக்கணும், போட்டு நம்மளே மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் பண்ணிக்க கூடாது. இப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம இது வரைக்கும் நிறைய நம்ம பார்த்துட்டோம் சரிங்களா? முக்கியமான ஒரு விஷயத்தையும் நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். என்ன அப்படின்னா, நம்மளோட மிகப்பெரிய எதிரி யாரு, லஸ்ட். நம்மளோட சென்சஸும் மைண்டும். அதாவது அது என்ன பண்ணுது, இந்த லஸ்ட் ஆசையில போய் அது என்ன பண்ணுது, என்கேஜ் ஆகுது இல்லைங்களா? அந்த லஸ்ட்னாலதான் நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம தப்பான விஷயங்கள்லாம் செய்யறோம், இல்லைன்னா எதையாவது எதிர்பார்த்து செய்யறோம், சந்தோஷத்துக்காக நம்ம செய்யறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி செயல்கள் அதை என்ன பண்ணணும், அதை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம கையாளணும். நம்மளோட ஆசைன்றத ரொம்ப கரெக்டான விஷயத்துல தான் நம்ம வைக்கணும், பகவான் மேல வைக்கலாம் சரிங்களா? அதுக்கப்புறம் நல்ல நல்ல குணங்களை நம்ம வளர்த்துக்கணும். இதெல்லாம் தான் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். அந்த லஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்டோன்னு வாழ்க்கையில என்ன ஆகும்ன்றது நம்ம செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம். இதெல்லாம் ஒரு சம்மரியா இது வரைக்கும் நம்ம பார்த்த முக்கியமான விஷயங்கள். இன்னைக்கு பகவான் என்ன சொல்ல போறாங்கன்னா, கர்மயோகம், அது கிருஷ்ண உணர்வில் செய்தல் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவங்களுக்கு நம்மளோட பிரேயரை சொல்லிடலாம். ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपातान् सहन ललिता श्रीविशाखान्वितांश
हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। இன்னைக்கு நம்ம சாப்டர் 5ல இருக்கும் ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் கிருஷ்ண உணர்வின் செயல்கள் அது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி 5.1. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ पंचमो अध्यायः. अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च शंससि यच्छ्रेय एतयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவ்விரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல கேக்குறாங்க. இத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 3rd சாப்டர்லயும் ஸ்டார்டிங்ல என்ன கேட்டாங்க, செயல் செய்யணுமா இல்ல ரினௌன்ஸ்டா இருக்கணுமா அப்படின்றத கேட்டாங்க. அப்போ பகவான் என்ன சொன்னாங்க, செயல் செய்யணும் அப்படின்றத சொன்னாங்க. அப்படியே செய்யணும்ன்றதையும் எப்படி சொன்னாங்க, பிரிட்டண்டரா இருக்கக்கூடாது, வெளியில பார்க்க டிவோட்டி மாதிரி இருந்துட்டு உள்ளுக்குள்ளார என்ன பண்ணக்கூடாது, தப்பான விஷயங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. மனதளவுல என்னது பக்தி இருக்கணும் அப்படின்றத, கிரகஸ்தரா இருந்தாலுமே எப்படி இருக்கணும், மனதளவுல பக்தியோட இருந்து நம்மளோட செயல்கள், அதாவது நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் அதை செஞ்சுக்கிட்டு நம்ம பக்தியோட இருக்கிறதா சிறந்தது. சந்நியாசம், அதாவது தனியா எல்லாத்தையும் விட்டுட்டு போய் சந்நியாசம் இருந்துட்டு ஆனா எந்நேரமும் சென்சஸ்லயே என்கேஜ் பண்ணிட்டு, மெட்டீரியல் சென்சஸ்ல என்கேஜ் பண்ணிட்டு இருக்கிறத விட கிரகஸ்தரா இருந்துட்டே நம்ம என்னது பக்தி தொண்டு பண்றதுதான் இருக்குள்ளே சிறந்தது அப்படின்றத சொன்னாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் மறுபடியும் நேத்திக்கு நம்ம என்ன பார்த்தோம், சாப்டர் 4ல ஞானம் பத்தி நிறைய பகவான் சொன்னாங்க. அதுல லாஸ்ட் 41, 42 ஸ்லோகத்துல மறுபடியும் பகவான் சொல்லியிருப்பாங்க, எவனொருவன் தனது செயல்களின் பலனை துறந்து பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றானோ, எவனொருவன் சந்தேக உள்ள ஞானத்தால் நீக்கப்பட்டு விட்டனவோ அவன் தன்னில் நிலை பெற்றிருப்பது உறுதி. செல்வத்தை வெல்வோனே, இவ்வாறு அவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை அப்படின்றத 4th சாப்டர்ல எண்டிங்ல சொல்றாங்க பகவான். அது கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனருக்கு மறுபடியும் எப்படி செயலை துறக்கணும், ஆனா எப்படி அதே சமயத்துல, ஏன்னா நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, கர்மத்தில் செயலை பார்ப்பதும் செயலில் கர்மத்தை பார்ப்பதும் அப்படின்னு பகவான் சொல்லியிருப்பாங்கல்ல. அதாவது அக்கர்மாவில் கர்மா, கர்மாவில் அக்கர்மா அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அது மாதிரி எல்லாமே பகவானுக்காக செய்யும் போது அது செயலும் இருக்கும், அதே மாதிரி அது அக்கர்மாவும் இருக்கும், ரெண்டும் சேர்ந்து இருக்கும். இதை அறிபவன் தான் உண்மையாய் அறிந்தவன் அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நேற்றுக்கு சொன்ன உடனே அர்ஜுனர் மறுபடியும் இங்க கேக்குறாங்க, செயலை துறக்கணுமா இல்ல பக்தியில் செயலாற்றணுமா, இது ரெண்டுல எது சிறந்தது அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல மறுபடியும் ஒரு சம்மரி மாதிரி நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, வறண்ட மன யூகங்களை விட பக்தி சேவை சிறந்தது அப்படின்றதுதான் பகவான் கொடுக்கிற பதில். 2வது அத்தியாயத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 11 to 30 ஸ்லோகம் வரைக்கும் கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க, ஆத்மாவின் அறிவு, ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாங்க. உடல் வேறு ஆத்மா வேறு. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு கேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுல ஒரு கிளி இருக்கு, குருவி இருக்கு, நம்ம வச்சிருக்கிறோம்னா அந்த கேஜை மட்டும் பார்த்துட்டு நல்லா கிளீனா, தங்க கூண்டு இருக்கு, அதுக்குள்ளார ஒரு குருவி இருக்கு, அந்த கூண்டை மட்டும் தொடச்சி அழகா கிளீன் பண்ணி வச்சுட்டு உள்ளார உள்ள கிளிய கவனிக்காம விட்டுட்டோம்னா அது உகந்ததா இருக்குமா? நம்ம என்ன பண்ணணும், ஏன்னா கிளிதான் என்னது உண்மையிலேயே ஆக்டிவ், அதுதான் என்னது உயிரினம் இல்லைங்களா. அப்ப அதை தான் நம்ம நல்லா பாத்துக்கணும். அதே சமயத்துல அந்த கூண்டையும் நம்ம என்னது நல்ல முறையில பராமரிக்கணும். அப்போ உடல் வேறு ஆத்மா வேறு, ஆத்மாவுக்கு இருக்கிற உன்னதமான விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அதுதான் ஆத்ம ஞானம் அப்படின்றது. அதை கிருஷ்ணர் என்ன பண்ணாங்க, 11 to 30th ஸ்லோகா வரைக்கும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டுள்ளது.
யார் யாருக்கு என்னென்ன கடமை அப்படின்றத அங்க விளக்கமா சொன்னாங்க இல்லைங்களா. ஏன்னா அர்ஜுனர் வந்து சொன்னாங்க, எனக்கு வந்து போரினால் எந்த இன்பமும் கிடைக்காது அப்படின்னு சொன்னப்ப, கண்டிப்பா உனக்கு வந்து கிங்டம் கிடைக்கும், இல்லைன்னா சொர்க்கம் கிடைக்கும். அதனால உனக்கு கடமையை செய். அதாவது பிரிஸ்கிரைப் டியூட்டி, பரிந்துரைக்கப்பட்ட கடமை அப்படின்னா அர்ஜுனரை பொறுத்தவரைக்கும் சத்திரியன், அவங்களோட கடமை தர்மத்தை நிலைநிறுத்துறது. அப்போ அந்த மாதிரி கடமைகளை நம்ம கரெக்டா நம்மளுக்குன்னு இருக்கிற பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம செய்யணும். பல செயல்கள் காரணமாக ஆத்மாவின் சிக்கல், எதிர்பார்த்து செய்யறதுனால என்னென்ன சிக்கல் ஆன்மாவுக்கு அப்படின்னு பார்த்தோம். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுட்டு எதிர்பார்த்தோம்னாலே நம்மளுக்கு என்ன ஆயிடும், பாண்டேஜ் வந்துடும், மெட்டீரியல் பாண்டேஜ் வந்துடும். அதனால நம்மளுக்கு என்ன சிக்கல், பிறப்பு இறப்புலயே நம்ம இருப்போம். அதாவது ஒரு ஜென்மம்ல இருந்து இன்னொரு ஜென்மம் இப்படியே நம்ம வந்து வாழ்ந்துகிட்டே இருக்க வேண்டியதான் இந்த மெட்டீரியல் உலகத்திலேயே. அதுதான் பல செயல்பாடுகள் காரணமாக ஆத்மாவில் சிக்கல். அதுக்கப்புறம் ஆத்மாவின் சிக்கல், அதுக்கப்புறம் வந்து பக்தி சேவையால் பௌதீக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. பக்தி தொண்டு, பகவானுக்கு சேவை செய்யும் போது நம்ம என்ன பண்ண மாட்டோம். இந்த பௌதீக பந்தம்ன்றது என்னது, அந்த 3 குணங்கள் தான், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3த்துலயும் நம்ம சம்பந்தப்பட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம உழண்டுகிட்டே இருக்கிறோம். அதே பக்தி சேவைன்னும் போது, பகவானுக்காக பக்தின்னும் போது அது என்ன பண்ணிடுது, இந்த குணங்கள்ல இருந்து சுத்த சத்துவ குணத்துக்கு நம்மள கொண்டு போயிடும். அப்போ என்ன ஆயிடும், நம்ம இந்த பந்தத்துல இருந்து நம்மளால ஈஸியா விடுபட்டுட முடியும். சரி, எதுக்காக இந்த பந்தம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இது வந்து என்னது, டெம்பரவரியான ஒரு வாழ்க்கை தான் இல்லைங்களா. எல்லாருமே நித்தியமா இதே மாதிரியே வாழ போறோமா, கிடையாது. நித்தியமா எப்பயுமே சந்தோஷமா இருக்குமா, கிடையாது. சந்தோஷமும் துக்கமும் கலந்த ஒரு வாழ்க்கை. எதுக்காக நம்ம கஷ்டப்படுறோன்னே தெரியாம நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்போம். நம்மளுக்குன்னு ஒரு அன்சர்டனிட்டி வருதுன்னா அதை நம்மளால தடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு சக்தி கிடையாது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஞானமும் கிடையாது இல்லைங்களா. அப்ப இது எல்லாமே இவ்வளோ அன்சர்டனிட்டி, அதுக்கப்புறம் ஏமாற்றம் இருக்கு, நம்மளுக்கு நிறைய துக்கங்கள் இருக்கு இல்லைங்களா. எல்லாரும் நம்மள வந்து என்னது ஒரு மாதிரி ஹர்ட் பண்றாங்களோ, இல்ல வேற வேற பண பிரச்சனைகளோ, இன்னும் நிறைய ஹியூமனுக்குன்றது இருக்கட்டும், லிவிங் என்டிட்டின்றது இருக்கட்டும், இன்னும் பௌதிக வாழ்க்கையில மட்டும் இல்ல, இந்த உலகத்திலயும் நம்ம சர்வே பண்றதுல நிறைய சிக்கல்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், இருக்கு இல்லைங்களா. அப்போ இந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் நிறைஞ்ச இந்த மெட்டீரியல் லைஃப்ல நம்ம வாழுறது, அது மட்டும் இல்ல, பெர்மனண்டான ப்ராப்ளம்ன்றது 4. அதாவது பர்த், டெத், ஓல்டேஜ், டிசீஸ் அப்படின்னு 4 இருக்கு. பிறப்புன்றது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அம்மாவோட வயித்துல எல்லாருமே என்ன பண்ணிருக்கோம், 9 மாதம் இருந்திருக்கிறோம். அந்த 9 மாதமும் ஒரு சாக்கு பைக்குள்ளார இருக்கிற மாதிரி ஒரு குழந்தை. அதால என்ன பண்ண முடியாது, அது இஷ்டத்துக்கு கை கால அசைச்சுக்க முடியாது. அப்புறம் எப்படியுமே உடம்புக்குள்ளார என்ன இருக்கும், இந்த வேர்ம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் கடிக்கும். அதெல்லாம் கடிக்கும் போது நம்மளால அதுல இருந்து தப்பிச்சும் போக முடியாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அந்த அம்மா ஏதாவது நல்ல காரமான சாப்பாடு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த காரம் என்னது, தாக்கும் குழந்தைய. சூடாவோ காரமாவோ எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுவும் தாக்கும். அப்போ அந்த சாக்கு பையில இருந்து வெளியில வர முடியாத மாதிரி அத்தனை கஷ்டங்களையும் அனுபவிச்சுதான் அதுக்கப்புறம் தான் என்ன பண்றோம், பிறக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஓல்டேஜ், டிசீஸ், இதெல்லாமே என்னது ஒரு சில கஷ்டங்களை நம்மளுக்கு கொடுக்குது. டிசீஸ் சொல்லவே வேணாம், நோய் வந்ததுனாலே நம்மளுக்கு என்னது, துயரம் தான். ஓல்டேஜ் என்னன்னா நம்மளோட கடமைகளை நம்மளே செய்யறதுக்கு சில சமயம் சிரமம் ஆயிடுது, மத்தவங்களை எதிர்பார்க்கிற மாதிரி ஆயிடுது. அப்ப இதுவும் ஒரு வகையில சிரமம் தான். அதுக்கப்புறம் டெத், அதுவும் அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. பகவான் உலகத்துக்கு கிருஷ்ணரோட தூதர்கள் வந்து கூட்டிட்டு போறதுன்றது சிறந்தது. ஏன்னா அப்போ ஒரு வலியும் இருக்காது. ஆத்மா வந்து அழகா என்ன பண்ணுவாங்க, இவங்க கிருஷ்ண தூதர்கள், விஷ்ணு தூதர்கள் வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா யம தூதர்கள் வந்தாங்கன்னா ஆத்மா வந்து அவ்வளவு சிரமப்படுமா, போகிறதுக்கு விருப்பப்படாதான். ஏன்னா அதோட டிராவல் இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் வைத்தார்னி ரிவர் அப்படிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் கிராஸ் பண்ணி மறுபடியும் போயிட்டு நன்மைகள் தீமைகளை சொர்க்கத்திலும் நரகத்திலும் அனுபவிச்சுட்டு திரும்பி வந்து இந்த உலகத்துல பிறக்கணும். இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கு. பௌதிக கஷ்டங்களும் தனியா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சோலுக்கான டிராவல் இருக்கு இல்லைங்களா, ஒரு பிறவிலிருந்து அடுத்த பிறவிக்கு. அந்த விஷயங்களும் நம்ம பார்த்தோம்னா எல்லாமே அது மிகவும் கடினமானதா தான் இருக்கும். அதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் பகவான் மேல பக்தி பண்ணணும்ன்றத எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, நம்மளோட பூர்வாச்சாரியார்கள் எல்லாருமே. அப்ப நம்ம பகவான் மேல பக்தி பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த பௌதிக பிரச்சனைகளும் நம்மளுக்கு இருக்காது. இருந்தாலும் அது வந்து நம்மள கஷ்டப்படுத்தாது. ஏன்னா நித்தியமா பகவானை புடிச்சுக்கிட்டோம் காலை கெட்டியா, பகவான் கையை கெட்டியா புடிச்சுக்கிட்டோம்னா என்னைக்குமே பகவான் என்ன பண்ணாங்க, பக்தர்களால மட்டும்தான் பகவானை கட்டி போட முடியும், யசோதா அம்மா மாதிரி. அதனால நம்ம என்ன பண்ணணும், எப்பயும் பகவான
நித்தியமா நம்ம சரணடையும் போது நம்ம அதுக்கப்புறம் நித்தியமான உலகம், பகவானோட லோகம். அங்க இந்த 4 ப்ராப்ளமும் கிடையாது. ஓல்டேஜ், டிசீஸ், பர்த், டெத் இது கிடையாது. அப்போ நம்ம நித்தியமான சந்தோஷத்துல அங்க வந்து கால அளவுகள் எல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து எந்த துக்கமும் கிடையாது. எப்பயுமே இளமையா இருப்போம். நோய் கிடையாது, ஓல்டேஜ் கிடையாது, பர்த் டெத் கிடையாது. பகவானோட அனுகிரகத்துல எப்பயும் பக்தி சேவை. நம்ம எப்படி யாருக்கு ஒருத்தவங்க சேவை தான் பண்றோம். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நமக்காக மட்டும் வாழ்ந்துக்கிறோமா கிடையாது. யாருக்கோ நம்ம வீட்டுல வந்து ஹஸ்பண்டுக்கோ, ஒய்ஃபுக்கோ, குழந்தைங்களுக்கோ இல்ல சுத்தி உள்ளவங்களுக்கோ நம்ம சேவை பண்றோம். அந்த சேவையை நம்ம என்னவா பண்ணணும்? பகவானுக்கா நம்ம பண்ணணும். பகவானுக்கா பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது? பியூரிபிகேஷன் கிடைக்குது இல்லைங்களா? அப்ப சேவை பண்றதுன்னு நம்மளோட இயல்பு. இப்ப ஒரு ஆபீஸ்க்கே போனாலும் நம்ம என்ன பண்றோம்? சேவை தான் பண்றோம். வீட்டுல இருந்தாலும் நம்ம சேவை தான் பண்றோம். நம்ம குழந்தைங்களுக்காக, ஒய்ஃபுக்காக இல்லைன்னா ஹஸ்பண்டுக்காக அப்படின்னு நம்ம சேவை தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நம்ம சேவை பண்றதுன்றது நம்மளோட இயல்பு. அதை நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்காக பண்ணும்போது நம்மளுக்கு அது என்ன கிடைக்குது? நம்மளுக்கு மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து நம்மளுக்கு டிட்டாச்மெண்ட் கிடைக்குது. இந்த புரிதல் எல்லாம் வர வரதான் நம்மளுக்கு ஆன்மீகத்துல ஒரு நாட்டம் ஏற்படும். அது மாதிரி இதுல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க? பக்தி சேவையால் பௌதிக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. அப்ப பக்தி சேவைன்றது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு 4 ப்ராப்ளம்ஸ்ல இருந்து நம்மள வெளியில கொண்டு வருது பக்தி சேவை. அதனாலதான் பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும். வேதம் அதை தான் சொல்லுது நம்மளுக்கும். 3வது அத்தியாயம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உரை 17 ஸ்லோகம்ல இருந்து 18 ஸ்லோகம் வரைக்கும் ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்குகிறது. அதாவது சோலுக்குன்னு பர்சனலா பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது, கடமையுமே கிடையாது. அதுக்கு இந்த உடம்புதான் நம்மளோட சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டுக்காக தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிறோம். இந்த உடம்பு சந்தோஷத்துக்காகவும் மனதோட சந்தோஷத்துக்காகவும் தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிறோமே தவிர ஆத்மாவுக்கு சந்தோஷத்துக்குன்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஆத்மா எப்பயுமே எதுல சந்தோஷப்படும்? பகவானுக்கு சேவை பண்றதுதான் சந்தோஷப்படும். அதனால அந்த ஞானத்தை நம்ம என்ன பண்றோம்? இந்த 3வது அத்தியாயத்துல நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்ப ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்குகிறார். சோல்னு எடுத்துக்கிட்டோம். நம்ம செகண்ட் சாப்டர்லயே கிராஸ் பாடி, ஜட உடல் வேற, ஆத்மா வேறன்னு தெரிஞ்சுக்கிறோம். சோலுக்கான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோலுக்கும் இந்த மெட்டீரியலுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இங்க வந்து நம்ம வந்து ரொம்ப மணி ஏர்ன் பண்ணோம்னா சோலுக்கு ஏதாவது அதனால ஆதாரம் இருக்கா? கிடையாது. இல்ல நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கனால சோலுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? கிடையாது. அதைதான் நம்ம பார்த்துட்டோம். அதால சோலை வந்து எரிக்க முடியாது, வெட்ட முடியாது, நினைக்க முடியாது இல்லைங்களா? அது வந்து என்னது? ரொம்ப நித்தியமா எட்டர்னலான ஒரு பொசிஷன், ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அது யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப சோல்ன்ற விஷயத்தை வச்சு நம்ம இந்த உலகத்தை பார்த்தோம்னா நம்மளுக்கு எந்த கடமையும் இல்லை அப்படின்றத நம்ம பார்த்தோம். அத்தியாயம் 4 ஸ்லோகம் நம்பர் 33 என்ன பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா, அனைத்து வகையான தியாக வேலைகளுக்கும் ஞானத்தின் தளத்தில் உச்சமடைகின்றது. நம்ம நிறைய கேட்கதான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பக்தி வளரும். ஞானம் வந்து ஃப்ரூக்டிஃபை ஆகும்போதுதான் பக்தி வளரும், பக்தி வந்து மலரும். சரிங்களா? அப்போ அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தின் உச்சம் அடைகிறது அப்படின்றத நம்ம பாக்குறோம். 4வது அத்தியாயத்தின் கடைசி வசனத்தில் கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனரிடம் எழுந்து போரிட சொன்னார். இதனால் அர்ஜுனனை குழப்புகிறது. கைவிடு அல்லது வேலை செய். அதாவது சண்டை. அதாவது அர்ஜுனன் வந்து சத்திரியன் இல்லைங்களா? போர் பண்ணணுமா அப்படின்றதுக்காக அந்த கொஸ்டின் அங்க கேட்டாங்க அவங்க. हरे कृष्णा माताजी 5.2 हरे कृष्णा श्री भगवानुवाच सन्न्यास कर्म योगश्च निश्रेयसकरावुभौ तयोस्तु कर्म सन्न्यासात् कर्म योगो विशिष्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். இந்த செயலை துரத்தல் அப்படின்றது என்னன்னா, இந்த தவம் பண்றாங்க இல்லைங்களா ஞானிகள்லாம், சந்நியாசம் வாங்கிட்டு போயிட்டு அதுவும் என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பா வந்து லிபரேஷனுக்கு உகந்ததுதான். பட் ஆனா அதை விட சிறந்தது என்னன்னா பக்தியுடன் செயல்படுதல். ஏன்னா இதுல என்னைக்குமே ஒரு ஃபால் டவுன் வந்துடும். எல்லா சென்சஸையும் மனசையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்து நம்ம வந்து தவம் பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த சென்சஸும் மைண்டும் வந்து எப்பயாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் கிடைச்சாலும் உடனே அது என்ன ஆயிடும்? அதுல என்கேஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதனால அது அவ்வளோ
பாதுகாப்பான ஒரு விஷயம் கிடையாது. ஆனா அதுலயே நிலைச்சிருக்கிறவங்களும் என்ன பண்ணலாம், லிபரேஷன் ஆகலாம். ஆனா பக்தியுடன் செயல்படுதல் அதுதான் என்னது இருக்கலே மிகவும் சிறந்தது. ஏன்னா அதுல நம்ம எல்லா சென்சஸும் நம்ம என்கேஜ் பண்றோம். இப்ப நம்ம நல்லா சாப்பிடணும்னா கூட பிரசாதமா எடுத்து சாப்பிடும்போது நம்மளுக்கு அது என்ன ஆயிடுது, நம்மளுக்கு சென்சஸும் நம்மளுக்கு என்கேஜ் ஆகுது பகவான் மேல, நம்மளுக்கு அந்த சென்சஸ் என்னது சாட்டிஸ்ஃபை ஆகுது இல்லைங்களா? அதனால ரெண்டுமே சேர்ந்து அதுல ஃபால் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்ப பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றது. ஆனால் இவ்விரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ரெண்டுமே நம்ம வந்து எல்லாத்தையும் ரினௌன்ஸ் பண்ணிட்டு தவம் பண்ணியும் நம்ம வந்து லிபரேட் ஆகலாம். அதுதான் நிறைய என்னது மெடிடேஷன் எல்லாம் பண்ணி பகவான் அடையிறது. ரிஷிகள் முனிவர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. இல்ல அப்படின்னா என்ன பண்ணலாம், பக்தி தொண்டில் ஈடுபடுறது. பக்தி தொண்டில் ஈடுபடுறதுதான் இருக்கலே சிறந்தது அப்படின்றத பகவான் இங்க நமக்கு சொல்றாங்க. அதுக்கு ஒரு ஸ்டோரியும் நம்ம பார்த்துடலாம். ஆக்சுவலா இந்த 5th சாப்டர் வந்து 2 ஸ்டோரியாலே நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம். இந்த 2 ஸ்டோரி தெரிஞ்சதுனாலே கம்ப்ளீட் இது கன்க்ளூஷனுக்கு நம்ம வந்துடலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்டோரி வந்து நிருக மகாராஜா ஸ்டோரி, இன்னொன்னு அம்பரீஷ் மகாராஜா ஸ்டோரி. இதுதான் கிட்ஸ் கிளாஸ்லயும் நாங்க சொல்லுவோம். இந்த 2 ஸ்டோரி சொன்னாலே கான்செப்ட் கரெக்டா புரிஞ்சிடும் நமக்கு. இதுல நான் ஃபர்ஸ்ட் இப்ப நிருக மகாராஜா ஸ்டோரி உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிருக மகாராஜா அப்படின்ற ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல சிறந்த அரசர். தர்மத்தின் வழியில அவங்க வந்து ஆட்சி பண்ணாங்க. எல்லாமே ரொம்ப கரெக்டா ப்ராப்பரா எல்லாமே அவங்களோட ஆட்சியில நடந்துட்டு இருந்தது. ஒரு குறையும் இல்ல அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்தது. நிறைய பயர்ஸ் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணாங்க. யாகங்கள், யஜ்ஞங்கள், தவங்கள், தானங்கள் எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. சிறப்பா இருந்தது வாழ்க்கை. ஆனா என்னன்னா எல்லாமே எதிர்பார்ப்போட பண்ணாங்க. பழ செயல்களை எதிர்பார்த்து பண்ணாங்க. எனக்கு இந்த தானம் பண்ணா இந்த நன்மை கிடைக்கும், இந்த தவம் பண்ணா இந்த நன்மை கிடைக்கும், இந்த யாகம் பண்ணா இந்த நன்மை கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கும் எதிர்பார்த்து அதை வந்து அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படி செய்யும் போது ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பிராமணர்களுக்கு எல்லாம் பசுக்களை தானம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் பசுக்கள்லாம் சும்மா தானம் பண்ணாம நிறைய அதுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ணிட்டு, கொம்புக்கெல்லாம் நல்ல இந்த காசு எல்லாம் போட்டு, அதுக்கு வந்து பட்டு துணியெல்லாம் இது பண்ணி, ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி, அதை வந்து நிறைய பிராமணர்களுக்கு தானம் பண்ணிட்டு இருந்தாங்க. கூடவே நிறைய பொருட்களும் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஜுவல்ஸும். அப்படியும் ஒரு நாள் கொடுக்கும்போது ஒரு பிராமணருக்கு ஒரு பசுவை அவங்க கொடுத்தாங்க. எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க அவங்களும். எப்பயுமே விலங்குகள் வந்து சாயந்தரம் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுவே வந்து என்ன வந்துடும், அதை வளர்த்தவங்க வீட்டுக்கு தானே வந்துடும் இல்லைங்களா? அது அதோட இயல்பு. அதே மாதிரி சாயந்தரம் ஆன உடனே அந்த பசு மாடு என்ன ஆயிடுச்சு, மறுபடியும் அரண்மனைக்கே வந்துருச்சு. இப்படி வந்த உடனே அது வந்து மத்த பசுவோட கலந்துருது. அப்போ என்ன ஆயிடுது, அது தெரியல, ராஜாவுக்கு தெரியாது இல்லைங்களா? அது கலந்தது தெரியாம அடுத்த நாள் மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, அதே பசுவை இன்னொருத்தவங்களுக்கு தானம் பண்ணிடுறாங்க, இன்னொரு பிராமணருக்கு. அப்போ இந்த பிராமணர் யார் முதல் நாள் வாங்கிட்டு போனாங்களோ அவங்க வந்து ராஜா கிட்ட கேட்கறதுக்காக போறாங்க, இந்த மாதிரி இந்த நீங்க கொடுத்த தானமா கொடுத்த பசுவை காணும்னு சொல்றதுக்காக. அப்ப போற வழியிலே பாத்துறாங்க, அவங்களுக்கு கொடுத்த பசுவை இன்னொரு பிராமணர் எடுத்துட்டு போறது. உடனே ராஜா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த மாதிரி நீங்க கொடுத்த பசு வந்து இப்ப என்கிட்ட இல்ல, இன்னொருத்தவங்களுக்கு நீங்க தானம் பண்ணிட்டீங்கன்னு. உடனே ராஜா சொல்றாங்க, 2 பேரையும் கூப்பிட்டாங்க. 2 பேரையும் கூப்பிட்டு சமாதானப்படுத்துறாங்க. முதல் நாள் கொடுத்த பிராமணர்கிட்ட சொல்றாங்க, நான் உங்களுக்கு வேற கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இன்னமும் நிறைய நான் உங்களுக்கு பொருட்கள் எல்லாம் தரேன், நிறைய நகை, இது பணம், எல்லாமே செல்வம் எல்லாம் நான் தரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பிராமணர் இல்ல, எனக்கு நீங்க நேத்து கொடுத்த அதே பசுவை கொடுத்தா போதும் அப்படின்றாங்க. அப்புறம் சரின்னு பரவாயில்ல, அப்ப இன்னைக்கு கொடுத்த அந்த பிராமணர்கிட்ட போய் கேட்டாங்க, என் பசுவை கொடுக்குறியா அப்படின்னு சொன்னேன். இல்ல எனக்கு நீங்க கொடுத்தது நான் தான் வச்சுப்பேன், அது எனக்கு வேணாம். இல்ல உனக்கும் நான் நிறைய செல்வங்கள் எல்லாம் ரத்தினங்கள்லாம் கொடுக்குறேன், இன்னும் நிறைய பசு கூட தரேன் அப்படின்னு சொன்னேன். இல்ல எனக்கு இந்த பசு தான் வேணும். இதெல்லாம் வந்து திரேதாயுகத்து கடைசியில நடந்தது. அப்ப வந்து நிறைய தரேன் அப்படின்னு சொன்னா உடனே மனசு மாறிடாம அவங்களுக்குன்னு எது கொடுத்தோ எது கிடைக்குதோ அதுலயே ஆனந்தப்படுறவங்க அவங்க எல்லாம், சரிங்களா? அப்ப இல்ல எனக்கு இந்த பர்சன் நான் உங்ககிட்ட இருந்து வாங்கினேன், இதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கொடுக்க மறுத்துட்டாங்க. இப்படியே 2 பிராமணர்களுமே சாட்டிஸ்ஃபை ஆகாம 2 பேருமே தானமா வாங்கின பசுவை மகாராஜா கிட்டே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மகாராஜாவும் நிறைய தானங்கள் தர்மங்கள்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கடைசி காலமும் வந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா, யமதர்மராஜா வந்தாங்க. வந்து ராஜா நீ எல்லாமே ரொம்ப நல்லதா பண்ண, ஆனா ஒரே ஒரு தப்பு, அதுவும் ஒன்னையும் அறியாம ஒரு தப்பு நடந்து போச்சு. ஒரே பசுவை நீ 2 பிராமணர்களுக்கு தானம் பண்ணிட்ட, அது ஒண்ணுதான் நீ பண்ண தப்பு. அதுக்கான தண்டனையா உனக்கு ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் நீ பண்ண நிறைய பயஸ் ஆக்டிவிட்டிஸ்க்கு நீ சொர்க்கத்துல பலகாலம் நீ வந்து என்ன பண்ணலாம், சிறந்து இருக்கலாம்.
சந்தோஷமா இருக்கலாம், உனக்கு இந்த ரெண்டும் இருக்கு, எதை நீ ஃபர்ஸ்ட் அனுபவிக்க போற அப்படின்னு வந்து கேட்டாங்க. உடனே நிருகமகாராஜ் சொன்னாங்க, நான் ஃபர்ஸ்ட் தண்டனை அனுபவிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நான் சந்தோஷங்களை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து யமதர்மராஜா கிட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி உடனே அவங்க என்ன ஆயிடுறாங்கன்னா, ஒரு பெரிய லிசார்டா ஒரு தண்ணி இல்லாத கிணத்துல, திரேதாயுகம் லாஸ்ட்ல இது நடந்தது, தண்ணி இல்லாத கிணத்துல அவங்க பிறந்துடுறாங்க. அவங்க செஞ்ச அந்த அறியாம செஞ்ச ஒரு தப்புக்காக. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துவாபர யுகம் கடைசியில தான் யார் கிருஷ்ணர் வராங்க இல்லைங்களா, அது வரைக்கும் அந்த தண்ணி இல்லாத கிணத்துலதான் அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வாழ்க்கைய அவங்க வாழறாங்க. அப்போ கிருஷ்ணரோட குழந்தைங்க எல்லாம் அங்க விளையாண்டு இருக்காங்க. அவங்களோட விளையாட்டு பொருள் ஒண்ணு அந்த கிணத்துக்குள்ளார விழுந்துடுது. விழுந்த உடனே போய் எடுக்கலாம்னு பார்த்தா, அங்க பார்த்தா ரொம்ப பெரிய ஒரு பல்லி இருந்தது. அதை பார்த்த உடனே அவங்க எல்லாம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க, முடியல அவங்களால. உடனே கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து கிணத்துல ரொம்ப பெரிய பல்லி ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க வந்து கிருஷ்ணர் வந்து பாக்குறாங்க. அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே, பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரியும். இருந்தாலும் வெளியில வந்து தொடுறாங்க. உடனே ஒரு நல்ல உருவம் கிடைச்சிருது நிருக மகாராஜாவுக்கு. அப்போ அந்த உருவம் ஒரு தேவ உருவம் கிடைக்குது. அது கிடைச்ச உடனே எல்லாருக்கும் தெரியணும்ன்றதுக்காக நிருக மகாராஜா சொல்றாங்க, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி இருந்தேன், அதுல ஒரு தப்பு நடந்தது, அதனால எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்து கிடைச்சது அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா. இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கு முக்திய வழங்குறாங்க அப்படின்றது ஒரு கான்செப்ட் இருக்கு. இன்னொரு இதுல ஸ்டோரியில என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல அவங்க மறுபடியும் சொர்க்கத்துல போய் அவங்களுக்கு கிடைச்ச அந்த புண்ணிய செயல்களுக்கான சந்தோஷங்களை அனுபவிச்சுட்டு மறுபடியும் வந்து அவங்க முக்தி அடைஞ்சாங்க வாழ்ந்து அப்படின்ற மாதிரியும் ஸ்டோரி இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்டோரி. இது வந்து பலனை எதிர்பார்த்து செய்யற ஒரு ஸ்டோரி. சரிங்களா. இன்னொன்னு வந்து அம்பரீஷ் மகாராஜரோட ஸ்டோரி. அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பரீஷ் மகாராஜன்றவங்க ஒரு சிறந்த டிவோட்டி. அவங்களும் அரசர் தான். அவங்களும் வந்து கிங், நல்ல எந்த குறையும் இல்லாம அவங்களும் சிறப்பா வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு தர்ம வழியில வாழ்ந்துட்டு இருக்காங்க, தர்மத்தை செஞ்சுட்டு இருக்காங்க, எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கு. பகவானுக்கு 9 வகையான பக்தி பண்ணுவாங்க. அதாவது ஸ்கிரிப்சர்ஸ்ல சொன்னபடிக்கு 9 வகையான பக்தி அதை நம்ம பார்ப்போம். பக்தி யோகம் அது வரும் இல்லைங்களா, 7th to 12th சாப்டர் வரைக்கும் அப்ப நம்ம அதை பார்ப்போம். அதுல பாத்தீங்கன்னா 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் வரும். அந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸும் அவங்க வாழ்க்கையில அவங்க ஈடுபடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட சென்சஸ் எல்லாமே பகவானுக்கே தான் அர்ப்பணம் பண்ணியிருப்பாங்க. மனதுல இருந்து சென்சஸ் வந்து எல்லாமே பகவான் மேலதான் அவங்க என்கேஜ் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிறந்த அரசர். எல்லாமே பகவானுக்காக தான், வாழ்க்கையே பகவானுக்காக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க கிங், நல்லபடியா ராஜ்யமும் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் அவங்க ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்காங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்கும்போது அடுத்த நாள் துவாதசி காலையில ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அவங்க வந்து என்ன பண்ணிடணும், ஆகாரத்தை எடுத்து ஃபாஸ்டிங் முடிக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது அன்னைக்கு யாரு வராங்கன்னா, துர்வாச முனிவர் வராங்க. அரண்மனைக்கு வந்தோடனே மகாராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஃபாஸ்டிங் வந்து நம்ம தனியா முடிக்கிறத விட ஒரு ரிஷி நம்மளோட அரண்மனைக்கு வராங்க, அவங்களுக்கு நம்ம வந்து சேவை பண்ணி ஃபாஸ்டிங் முடிக்கிறது இருக்கிறதுல சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே துர்வாச முனிவர் என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து போய் நீராடிட்டு வரேன், நீ வந்து அது வரைக்கும் எனக்கு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. போனவங்க வரவே இல்லை. ஏகாதசி ஃபாஸ்டிங் மட்டும் துவாதசி அன்னைக்கு காலையில ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கு, அதுக்குள்ளார முடிக்கணும். முடிக்கலன்னா அந்த ஃபாஸ்டிங் பண்ணதுக்கான பலன் வந்து கிடைக்காது. அப்போ உடனே வந்து இவங்க அம்பரீஷ் மகாராஜ் வந்து அவங்களோட குரு கிட்டையும் அமைச்சர்கள் கிட்டையும் இதை பத்தி கேக்குறாங்க. இந்த மாதிரி வந்து துருவம் இவங்க வரலையே, ரிஷின்னு வரலையே, இப்ப என்ன பண்ணலாம், அவங்களை விட்டுட்டு நானு ஆகாரமும் எடுத்துக்க முடியாதே, துர்வாச முனிவர் இன்னும் வரலையே அப்படின்னு சொல்ல உடனே அமைச்சரும் குருக்களும் அவங்களுக்கு ஆலோசனை சொல்றாங்க, தீர்த்தம் எடுத்துக்கலாம், தப்பில்ல. எப்பயுமே நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா அவங்களுக்கு உபச்சாரம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுத்துப்போம் இல்லைங்களா. அதுதான் ரெகுலரான ஒரு கஸ்டம்ஸ் நம்ம இதுல. அப்போ அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையும் அதுதான். அதே மாதிரி உடனே நீ ஆனா தண்ணி எடுத்துக்கலாம், அதுல தப்பு கிடையாது, தீர்த்தம் எடுத்துக்கணும்னே அவங்க தீர்த்தத்தை எடுத்துக்கிறாங்க. அந்நேரம் துர்வாச முனிவர் வந்துடுறாங்க. என்ன விட்டுட்டு நீ எப்படி வந்துட்டு விரதத்தை முடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கோபம், துர்வாச முனிவருக்குலாம் கோபம் வரும் இல்லைங்களா. உடனே என்ன பண்ணாங்க, தன்னோட தலையில இருந்து ஒரு முடியை எடுத்து கீழே போட்டாங்க. அதுல இருந்து ஒரு டீமன் வந்துச்சு. டீமன் வந்த உடனே துர்வாச முனிவரை போய் சாரி இவங்க அம்பரீஷ் மகாராஜா போய் கில் பண்ண போச்சு, அவங்கள கொலை பண்ண போச்சு. அப்ப பார்த்தா அம்பரீஷ் மகாராஜ் அப்படியே பணிஞ்சு ஏத்துக்கிட்டாங்க. நான் செஞ்சது தப்புதான், அதுக்கான தண்டனை நான் ஏத்துக்கிறேன். அதுதான் ஒரு டிவோட்டியோட அடையாளம். அதாவது எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதுக்கு வந்து அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
அப்போஸ் பண்ணிட்டு இது பண்ண மாட்டாங்க. அப்போ துர்வாச முனிவர் என்னோடது நான் இது தப்புதான் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சரணடையும் போது அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அந்த டீமனை வந்து சுதர்சன சக்கரம் வந்து வதம் பண்ணி கில் பண்ணிடுது. உடனே வந்து அது டீமனை கில் பண்ணது மட்டும் இல்லாம துர்வாச முனிவரையும் துரத்திட்டு போகுது சுதர்சன சக்கரம். உடனே வந்து துர்வாச முனிவர் நேரா எல்லாத்தையும் போய் காப்பாத்துங்க என்னை அப்படின்னு சொல்லி சுதர்சன சக்கரம் தெரியும் இல்லைங்களா, விஷ்ணு பகவானோட ஆயுதம். என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னாங்க. யாரும் என்னால முடியாது, சுதர்சன சக்கரத்துல இருந்து எடுத்து என்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நேரா பிரம்மலோகம் போறாங்க. பிரம்மலோகத்துல போய் பிரம்மாட்ட வந்து சொல்றாங்க, என்னை வந்து சுதர்சனம் வந்து தாக்க வருது, நீ வந்து பாதுகாத்து அடைக்கலம் கொடுங்க எனக்குன்னு. சுதர்சன சக்கரத்தெல்லாம் எதிர்த்து எங்களால எதுவும் பண்ண முடியாது, அது பகவானோடது, அதை வந்து தடுக்கிற சக்தி எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. திருப்பியும் சிவபெருமான் கிட்டயும் போய் அடைக்கலம் கேட்கறாங்க. சிவபெருமானும் என்ன சொல்லிடுறாங்க, இல்ல என்னால முடியாது, இது வந்து பகவானோட அஸ்திரம் அப்படின்னு. உடனே நேரா மகாவிஷ்ணு கிட்டே போய் அடைக்கலம் கேக்குறாங்க, என்னை வந்து காப்பாத்துங்க, உங்களோட ஆயுதம் வந்து சுதர்சன சக்கரம் என்ன வந்து தாக்க வருதுன்னு. உடனே வந்து மகாவிஷ்ணு சொல்லிடுறாங்க, என்னாலயும் இது வந்து ஒண்ணும் பண்ண முடியாது, நீ என்னையே ஏதாவது கஷ்டப்படுத்திருந்தா கூட நான் அதுக்கப்புறம் அதை நீ செய்ய மாட்டே அப்படின்னு சொன்னா உன்னை நான் மன்னிச்சிருப்பேன். ஆனா நீ என்னோட டிவோட்டிய வந்து நீ வந்து கஷ்டப்படுத்திட்ட, அது வந்து இருக்கல மிகப்பெரிய அபச்சாரம் அது, அதனால என்னால வந்து ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொன்ன உடனே அப்பதான் தெரியுது இவங்களுக்கு துர்வாச முனிவருக்கு டிவோட்டிஸுக்கு இருக்கிற இது என்ன, ஏத்தம் என்ன, அவங்களுக்கு இருக்கிற பெருமை என்ன அப்படின்றது. உடனே இப்ப நான் என்ன செஞ்சா என்னால தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு கிட்ட கேக்குறாங்க. அப்ப மகாவிஷ்ணு சொல்றாங்க, நீ யாருகிட்ட அபச்சாரப்பட்டியோ அவங்க கிட்டயே போய் மன்னிப்பு கேளு, அவங்க மன்னிச்சாதான் உன்னை வந்து காப்பாத்த முடியும்னு. நேரா அம்பரீஷ் மகாராஜ் கால்ல வந்து விழுறாங்க துர்வாச முனி, என்ன வந்து மன்னிச்சிருங்க. அப்பயும் டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க, பாத்தியா நீ என்னை கஷ்டப்படுத்தினே உனக்கு வந்துச்சா தண்டனைன்னு நினைக்கல, என்ன பண்ணாங்க இதெல்லாம் உடனே சுதர்சன சக்கரத்துக்கிட்ட இவங்களை வந்து ஒன்னும் செஞ்சிடாதீங்க, தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்க, பிரேயர்ஸ் பண்றாங்க. அதுதான் ஒரு டிவோட்டியோட நிலை. என்னைக்கும் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறதோ இல்ல அடுத்தவங்களை ஹர்ட் பண்றதோ அந்த நிலையில இருக்கிறது தான் கிருஷ்ண பக்தி. இல்லைன்னா லேஸ்ல வந்து என்னது, நம்மளுக்கு வந்து அவ்வளவு பாதுகாப்பு கிடைச்சிடாது. பகவான் கிருஷ்ண பக்தின்றது நம்ம குணத்துல உயர்ந்திருக்கணும், அதுக்கப்புறம் பக்தி பண்ணணும், அதுதான் கிருஷ்ண பக்தி. அப்போ அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறது ரொம்பவே சேலஞ்சிங்கா இருக்கும். ஆனாலும் அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிற அந்த ஒரு பிளெஸிங்ஸ் இருக்கு பாருங்களேன், அதுக்காக நம்ம வந்து இப்போ 1 கோடி ரூபாய் கிடைக்குதுன்னா அதுக்காக நம்ம எவ்வளவு வேணாலும் போராடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா, அதை விட சிறந்தது இது. அப்ப அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், நம்ம கிருஷ்ண பக்தியில சிறந்திருக்கணும். பேபி ஸ்டெப்ஸா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்ணணும், நம்மளே சரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்து என்ன ஆச்சு, அப்புறம் துர்வாச முனிவர் வந்து சுதர்சன சக்கரமும் அமைதியாயிடுது. துர்வாச முனிவரும் அதுக்கப்புறம் பக்தனோட இது அடையாளம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. இது வந்து இன்னொரு ஸ்டோரி. அப்போ பலனை எதிர்பார்த்து செஞ்ச எல்லாமே நல்லதுதான் செஞ்சாங்க, ஆனா பலனை எதிர்பார்த்து செஞ்சாங்க, பகவானுக்காக செயல்கள் செய்யல. அப்போ அவங்களுக்கு கிடைச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொர்க்கமும் தண்டனையும். இன்னொருத்தவங்களுக்கு பகவானுக்காகவே தன்னோட வாழ்க்கைய பகவான் சொன்னபடிக்கு வாழ்ந்த அம்பரீஷ் மகாராஜோட வாழ்க்கையை வாழும்போது பாதுகாப்பு எந்த அளவுல இருந்தது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அதை நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு என்ன அதோட தாத்பரியம் என்ன அப்படின்றது நம்மளுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா, இதுதான் வந்து பேசிக் கான்செப்ட். அதனாலதான் எப்பயுமே கிருஷ்ண பக்தியில இருக்கணும் அப்படின்றது. ஆனா கிருஷ்ண பக்தின்றது நம்மளோட நல்ல குணங்கள்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும், அதுலதான் பக்தி செய்யணும். அசுத்தமான இடத்துல நம்மளால இருக்க முடியுமா, முடியாது. அதே மாதிரி நம்ம கிட்ட தீய குணங்கள் வச்சுக்கிட்டு கிருஷ்ண பக்தி பண்ணோம்னா அது அவ்வளவு உகந்ததா இருக்காது. நம்ம குணங்கள் ஃபர்ஸ்ட் நல்லதா இருந்து அதுல கிருஷ்ண பக்தி பண்றதுதான் இருக்கிறதுலே உகந்தது அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5.3. ஹரே கிருஷ்ணா. கேயச நித்ய சந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்த்வந்த்வோ ஹி மகாபாகோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவன் ஒருவன் தனது செயல்களில் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். இதை நம்ம 3rd சாப்டர்லயும் பார்த்தோம் இல்லைங்களா. செயல்கள்ல விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இங்க என்ன செயல் செஞ்சாலும் அது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கான செயல் இல்லைங்களா, அதுல நம்மளுக்கு நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் நம்ம எப்படி இருக்கணும், சமமா இருக்கணும். அதுதான் வந்து ஒரு நிரந்தர சன்னியாசி அப்படின்றதுக்கான அடையாளம்.
பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளில் இருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோர். இருமைகள்னா டியூயாலிட்டிஸ், நன்மை தீமை, சுகம் துக்கம், இரவு பகல், வெப்பம் குளிர், இந்த மாதிரி டியூயாலிட்டிஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறது. சுகம் துக்கம் ரெண்டுத்துக்கும் சமமா இருக்கிறது. சுகம் வந்துச்சுன்னா நான் செஞ்ச நன்மையினால பகவான் கொடுத்த அனுகிரகம். துக்கம் வந்ததுன்னா நான் செஞ்ச கர்ம வினையினால எனக்கு கஷ்டம், நான் அதை அனுபவிச்சுக்கிறேன், ஆக எனக்கு கர்மம் தொலையுது அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த கஷ்டத்தை ஏத்துக்கிறது. இதுதான் மோட்டிவேஷனல் தெரப்பி. கிருஷ்ண உணர்வுல நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு பக்குவம் இதுதான். கஷ்டம் வரும்போது ஏன் எதுக்குன்னு தெரியாம புலம்பி நம்ம என்ன பண்ண மாட்டோம், நம்மள கஷ்டப்படுத்திக்க மாட்டோம். கஷ்டம் வருதா, நான் செஞ்ச தப்புனால எனக்கு இந்த கஷ்டம் வருது, அப்ப என்னோட கர்மா தொலையுது அப்படின்ற ஒரு எண்ணத்துல பகவானே என்னைய நீதான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சரணம் அடையும் போது அது நம்மளுக்கு என்னது, ஒரு பாதுகாப்பையும் ஒரு அமைதியும் கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு சந்தோஷம் வந்துச்சா, பகவானே நான் செஞ்ச நன்மையினால எனக்கு இது கிடைச்சிருக்கு உங்களோட அனுகிரகத்துல அப்படின்னு சொல்லி அதையும் பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணிடுறது. இதுதான் இருமைகளில் இருந்து விடுபட்ட அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்க என்ன ஆயிடுறாங்க, இந்த பௌதீக பந்தம் மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள என்டாங்கிள்மெண்ட்ல இருந்து அவங்க முழுமையாக முக்தி அடைகிறாங்க அப்படின்றத இங்க பகவானே சொல்றாங்க. இது இன்னொரு ஸ்டோரி. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரிதாஸ் தாக்கூர் இவங்க கௌடிய சம்பிரதாயத்துல இவங்களும் என்னது சாண்டிங் ஒரு நாளைக்கு 3 lakhs டைம்ஸ் சொல்லுவாங்க ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் சொல்லாம இருப்பாங்க, மத்த நேரம் ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு மிக சிறந்த டிவோட்டி இவங்க ஹரிதாஸ் தாக்கூர் அப்படின்றவங்க. இவங்களோட வாழ்க்கை சரித்திரம் எல்லாம் இருக்கு, எடுத்து முடிஞ்சதுன்னா படிச்சு பாருங்க. இல்லைன்னா level 2 எல்லாம் நீங்க கண்டிப்பா அதை தெரிஞ்சுக்கலாம். ஹரிதாஸ் தாக்கூர் இடைவிடாம என்ன பண்றாங்க, அவங்க கிருஷ்ண ஜபத்தை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க இடைவிடாம கண்டினியூஸா. 3 lakhs டைம்ஸ்னா பாத்துக்கோங்க, ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் அவங்களுக்கு மத்த கடமைகளுக்கு அவங்க டைம் கொடுக்குறாங்க, மத்த நேரம் எல்லாம் ஜபம் தான். அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட ஒரு ப்ராஸ்டியூட் அவங்கள டிஸ்டர்ப் பண்றதுக்காக வராங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இருங்க நான் என்னோட ஜபத்தை முடிச்சுட்டு வரேன்னு ஃபர்ஸ்ட் நாள் சொல்றாங்க. இவங்களும் வெயிட் பண்றாங்க. அன்னைக்கு நாள் முடிஞ்சது போயிடுறாங்க. அடுத்த நாளும் வராங்க. வந்ததும் மறுபடியும் அது மாதிரி இருங்க ஜபத்தை முடிச்சிடுறேன்றாங்க. மறுபடியும் போயிடுறாங்க. 3ஆவது நாள் வராங்க, ஜபத்தை இவங்க பண்றாங்க. இதையே பார்க்கும்போது அவங்களும் 4ஆவது நாள் ஜபம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிதான் ஒரு கிருஷ்ண பக்தின்றது இருக்கும். அதாவது தானும் கிருஷ்ண பக்தியில இருந்துட்டு தன்னை சுத்தி உள்ளவங்களும் என்ன பண்ணிடுவாங்க, அவங்க கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வர அளவுக்கு அவங்களோட நிலை இருக்கும். ஹரிதாஸ் தாக்கூர் தன் இடைவிடாத கிருஷ்ண ஜப மகிமையால் வேசியா ஸ்திரீயை மனம் திருத்தி கிருஷ்ண பக்தி மார்க்கத்தில் திருப்பினார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? எப்பயுமே கிருஷ்ண பக்தின்றது தானும் சந்தோஷம் அடைஞ்சு பக்தியில தன்னை சுத்தி உள்ளவங்களையும் கிருஷ்ண பக்தியில கொண்டு வரதான் இருக்கலே சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5.10. ஹரே கிருஷ்ணா. பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் த்யக்த்வா கரோதி யஹ லிப்யதேன ச பாபேன பத்ம பத்ரமிவாம்பசா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். நம்ம எந்த ஒரு செயல் வேணாலும் செய்யலாம், அதாவது அகர்மாவா இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். விகர்மா தவறான செயலை செஞ்சுட்டு பலனை பகவான் மேல நம்ம கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரில் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாப விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. தாமரை இலையில் தண்ணி ஒட்டாது இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம செயல்கள் இருக்கணும். எல்லாமே நான் அது பகவானுக்காக செஞ்சு நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். நம்மளோடதுன்னு எந்த ஒரு சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டும், அதாவது சுயநலமா அப்படிதான், அதாவது ரஜோகுணம் தமோ குணத்துக்கானதுதான். அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம செய்யாம இருக்கிறது சிறப்பு. அப்படின்னும் போது இங்க பாத்தீங்கன்னா, தாமரை இலை எவ்வாறு நீரில் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. அதனால என்ன ஆயிடுது, எப்படியுமே இப்ப பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணணும்ன்றாங்க. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும் அப்படின்றாங்க. அப்ப நம்ம கண்டிப்பா ரஜோகுணம் செயல்களையும் தமோ குணம் செயல்களையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண முடியாது. அப்ப கண்டிப்பா நல்ல செயல்கள் தான் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றோம். அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன ஆயிடாது, பாப விளைவுகள் வராது. ஆக நம்ம மெட்டீரியல் வேலையில சந்தோஷமா இருக்கணும்னா கூட நம்ம எப்படி இருக்கணும், சுத்த சத்துவகுணம் இல்லைன்னா சத்துவகுணத்தில் நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு கஷ்டங்கள் வராது. அதுவே அதுல என்ன ஒரு கஷ்டம் இருக்குன்னா, நிருக மகாராஜா மாதிரி
தெரியாம ஏதாவது தப்பு பண்ணா கூட அதுக்கு நம்மளுக்கு என்ன ஆயிடும், தண்டனைகள் கிடைச்சிடும். அதே பக்தி சேவையில இருந்தோம்னா நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணா கூட அதுக்கு பகவானோட பாதுகாப்பு அந்த அளவுக்கு இருக்கும். அம்பரீஷ் மகாராஜ் பிரகலாத் மகாராஜ் ஸ்டோரியும் அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். அப்புறம் இப்ப பிரபு பார்த்தவங்க பாத்தீங்கன்னா என்னது, அவங்களோட எல்லா விஷயங்களும் அவங்களோட வாழ்க்கையை என்ன பண்ணாங்க, பகவானுக்காக அவங்க அர்ப்பணம் பண்றாங்க இல்லைங்களா. அதுதான் நம்ம பாக்குறோம். அவங்களோட முழு வாழ்க்கையும் யாருக்காக அவங்க பண்ணாங்க, பகவானுக்காக. அதுவும் அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணாங்க ஸ்ட்ரிக்டா. எவ்வளவு எதிர்ப்பு வந்தது அவங்களோட வாழ்க்கையிலயும். சாதாரணமா போய் அதை அப்படியே ஈஸியால அவங்க என்ன பண்ணல, உலகத்துல எல்லாருக்கும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் கொண்டு வரல. அவ்வளோ தடங்களையும் மீறி அவங்க அதை சாதிச்சு இன்னைக்கு உலகம் ஃபுல்லா என்ன பண்றாங்க, எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சாண்டிங் பண்றாங்க. பகவத்கீதை பகவானோட கிருஷ்ணா கான்சியஸ்னஸோட இருக்காங்க எல்லாரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 5.18. ஹரே கிருஷ்ணா. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகே ச பண்டிதா சமதர்ஷினஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா. பண்டித சமதர்ஷின, இதுதான் எல்லாரையும் சமநோக்குல பாக்குறது. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்லோகங்கள்லாம் இருக்கும், அதோட கண்டினியூஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அடக்கமுள்ள பண்டிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத இங்க பகவான் நம்மளுக்கு சொல்றாங்க. பிராமணர்களா இருக்கட்டும், அதாவது உயர்ந்தவர்கள். சரிங்களா. அதே பசு, யானை, நாய், அதாவது அனிமல்ஸா இருக்கட்டும், எல்லா லிவிங் என்டிட்டியும். அதுக்கப்புறம் நாயை தின்பவன், அதே அதுக்கும் கீழே உள்ளவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். எப்படி அந்த மாதிரி பார்க்க முடியும், நல்லவங்களையும் உயர்ந்தவங்களையும் தாழ்ந்தவங்களையும் ஒரே மாதிரி எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, எல்லார்கிட்டையும் யார் இருக்காங்க, சூப்பர் சோல் இருக்காங்க. எல்லாரும் சோல், சூப்பர் சோல். அந்த ஒரு பாடியிலே அந்த கிராஸ் பாடிக்கு தான் என்னது குணங்கள் உண்டு. முக்குணங்களும் கிராஸ் பாடி நேச்சர் இல்லைங்களா. ஒருத்தவங்க நல்லவங்க கெட்டவங்க அதெல்லாம் நம்ம எதை வச்சு நம்ம பிரிக்கிறோம், அவங்களோட குணத்தின் அடிப்படையில தான். சோலை வச்சு யாராவது இவங்க நல்லவங்க கெட்டவங்க நம்ம பிரிக்கிறது இல்ல. எப்படி நம்ம பிரிக்கிறோம், அவங்களோட குணத்தின் அடிப்படையில் தான். அந்த குணமே மெட்டீரியல்ன்றது. அப்புறம் நம்ம சோலை மட்டும் பார்த்தோம்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்மளுக்கு தெரியுமா, தெரியாது. சோல் தான், சோல், சூப்பர் சோல், இதை ரெண்டு மட்டும் நம்ம பார்க்கும்போது எல்லாரையும் நம்ம என்ன பண்ணலாம், சமமா நம்மளால ட்ரீட் பண்ண முடியும். பகவான் இப்ப எத்தாப்புல நின்னா யாராவது அவங்க நம்ம திட்டுவோமா, மாட்டோம் இல்லைங்களா. சரணம் பண்ணுவோம், பிரேயர் சொல்லுவோம், சந்தோஷப்படுவோம். அந்த ஒரு கான்செப்ட்ல நம்ம என்ன பண்ணணும், எல்லாரையும் சரிசமமா பார்க்கணும். ஏன்னா அவங்களோட குணங்கள் எல்லாமே இந்த மெட்டீரியலுக்கான விஷயங்கள்னால வர குணங்கள் தான். மற்றபடி சோலோட நேச்சர் படி எப்படி இருக்காங்க, அவங்க எப்பயுமே நித்தியமா எட்டர்னல் ஸ்பிரிட் சோல். அதுவும் நம்மளோடதெல்லாம் என்னது, ஸ்பிரிட் சோல், அதாவது தெய்வீகமான நேச்சர் தான் அதுக்கும். அப்போ பகவான் இருக்காங்க எல்லாருக்குள்ளயும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோடையும் சோலா நம்ம எல்லாரையும் பார்க்கும்போது அவங்களோட குணங்கள் நம்ம கண்ணுக்கு படாது, அப்படி மறைஞ்சிடும். சரிங்களா. அந்த மாதிரி பார்க்கும்போது எல்லாருமே சரிசமமா நம்மளால பார்க்க முடியும். அதைதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். யாரு, அடக்கமுள்ள பண்டிதர்கள். யாரு நல்ல செல்ஃப் ரியலைஸ்டு சோலா இருக்காங்களோ அவங்க என்ன பண்றாங்க, எல்லாரையும் சமநோக்கில பாக்குற அளவுக்கு அவங்களுக்கு பக்குவம் ஏற்பட்டுருது. இப்ப நம்ம யாராவது நம்மளுக்கு ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட குணத்தின் அடிப்படையில நம்ம திரும்பி அவங்கள என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், ஹர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா. அப்ப நம்மளோடது என்ன ஆயிடுது, நம்மளோட நேச்சரும் நம்மளதும் மாறிடுது. அதே நம்ம சோல் டு சோல், சூப்பர் சோல் அப்படின்ற மாதிரி கான்செப்ட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா எடுத்த உடனே வராது. கொஞ்சம் கொஞ்சமா அதே மாதிரி பழக்கம் போது நம்ம கிட்ட உள்ள அந்த குணங்கள் கூட என்ன ஆயிடும், சாந்தம் ஆயிடும். சரிங்களா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி 5.22. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏஹி சம்ஸ்பர்ஷாத் ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போகா துக்க யோனய ஏவதே ஆத்யந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட புலன்களில் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன், ஞானம் உள்ளவங்க ஜட புலன்களின் தொடர்பினால், நம்மளோட சென்சஸ்னாலதான். ஏன்னா நம்ம செகண்ட் சாப்டர்லயும் பார்த்தோம், தேர்ட் சாப்டர்லயும் பார்த்தோம், நம்மளோட எதிரி என்னன்னு பார்த்தோம், சென்சஸ், புலன் பொருட்கள், அது மேல வர ஆசை. அது ரெண்டும் பந்தத்தினால வர ஆசை. அதுதான் நம்மளுக்கு என்ன பண்ணிடுது, நம்மள
பாவ புண்ணியங்களை செய்ய வைக்குது. அப்ப பாவம் செய்யும் போது நம்மளுக்கு துன்பமும், இன்பம் இது புண்ணியம் செய்யும்போது நம்மளுக்கு இன்பமும் நம்மளுக்கு கிடைக்குது. அப்ப ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை அப்படின்றத பாக்குறோம். குந்தியின் மழை இத்தகைய இன்பங்களுக்கும் ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் அவற்றில் மகிழ்ச்சி அடைவதும் இல்லை. அதையும் இங்க சொல்றாங்க. இந்த வர இன்பங்களும் துன்பங்களும் எப்படி இருக்கு? இப்ப இன்பம் ஒண்ணு இருக்குன்னா நித்தியமா நான் இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷத்தை மட்டுமே என் வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கேன்னு யாராலையும் சொல்ல முடியாது இல்லைங்களா? ரெண்டுமே கலந்துதான். ஒரு இன்பம்னா கூட நம்ம ஒரு மூவி பார்த்தோம்னாலும் கூட அந்த மூவி முடிகிற வரைக்கும் தான் அந்த இன்பம். அதே நம்ம ஒரு சாப்பாடு பிடிச்சதை சாப்பிட்டா கூட அந்த முடிகிற வரைக்கும் தான், இங்க தொண்டை வரைக்கும் தான். அதுக்கு அப்புறம் போச்சுன்னா கிடையாது. மறுபடியும் அடுத்த தடவைக்கு நம்ம வேற எதையோ தான் யோசிக்கிறோம். அப்போ இத்தகைய இன்பங்களும் ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் இப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் என்ன பண்ணுது? இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் அதுக்கு. விட்டில் பூச்சி என்ன பண்ணுது? அதோட ஆசையினால் நெருப்பு கிட்ட போது இறந்து போயிடுது இல்லைங்களா? யானை பாத்தீங்கன்னா பெண் யானையை தேடி போகுது. கடைசியில அத என்ன பண்றாங்க? அத வந்து இதுக்குள்ளார பள்ளம் நோண்டி வச்சிருப்பாங்க. அதுக்குள்ளார போய் தெரியாம மாட்டிக்குது. அதே மாதிரி பூக்குள்ளார போய் வண்டு என்ன பண்ணிடுது? அகப்பட்டுடுது. பூ வந்து என்னது? மூடிடுது இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நம்மளோட ஆசையின் காரணத்தினால நம்ம வந்து ஒரு விஷயத்த செய்யும் போது நம்ம அதுல என்ன ஆயிரும்? ட்ராப் ஆயிரும், மாட்டிக்கிறோம் அதுல. அதனால நம்மளுக்கு இன்ப துன்பங்கள் வருது. இன்பங்களும் என்னது? அது நித்தியமான இன்பம் கிடையாது. பகவானோட இருக்கிறது நித்தியமான இன்பம். பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுதான் நித்தியமான இன்பம் நம்மளுக்கு கிடைக்குது. அப்படின்றதுனால யாரு அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதும் இல்லை அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இதுல அறிவுடையோன்னு ஞானம் பெற்றவர்கள், செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன் இந்த விஷயங்கள்ல பங்கும் கொள்வதில்லை, மகிழ்ச்சியும் அடைவதில்லை அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5.23. ஹரே கிருஷ்ணா. சக்னோதி ஹைவய சௌடும் பிராக்ஷரீர விமோக்ஷணாத் காம க்ரோதோத்பவம் வேகம் சயுக்த சசுகி நரஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நாள் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன், இப்ப உள்ள இந்த ஜென்மத்திலே ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால், ஜட புலன்கள் 5 சென்சஸ் அதோட உந்துதல்கள் கட்டுப்படுத்திக்கிறதும் காமத்தையும் கோபத்தையும் நம்மளுக்குள்ள ஆசைகளும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான் இந்த ஜென்மத்திலே. நம்ம நினைப்போம் கலிகாலத்துக்கு இன்னும் தான் இவ்வளோ வருஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. இப்ப நம்ம 5117 தானே இருக்கோம் அப்படின்னு. நேத்துக்கு நம்ம வந்து என்ன பார்த்தோம்? பிரம்மாவோட ஆயுட்காலம் எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? எர்த்லி இயர்ஸ்ல நம்மளோட 1,00,000 ஆண்டு அவங்களுக்கு ஒரு நொடி பொழுது. அப்போ ஏதோ நல்ல விஷயம் செஞ்சு நம்ம சொர்க்கத்துக்கோ இல்ல தவறு செஞ்சு நரகத்துக்கோ நம்ம போயிட்டு திரும்பி இங்க வந்து பார்க்கும்போது கலிகால எண்டுல இருக்கும். அப்ப என்ன ஆயிடும் நம்மளுக்கு? அப்போ வந்து இப்போ இருக்கிற பகவத்கீதை இந்த ஞானங்கள் கூட அப்போ வந்து கலிகாலம் போக போக வந்து இருக்காது. இந்த ஆன்மீகம் வந்து இந்த அளவுக்கு செழிச்சிருக்காது. அப்ப சுத்தமா நம்மளுக்கு இப்பயாவது ஒரு வழிகாட்டுதல் இருக்கு, ஒரு வெளிச்சம் இருக்கு, ஒரு டார்ச் லைட் இருக்கு இருட்டுல போகிறதுக்கு வழி தெரியறதுக்கு. அப்ப அதுவும் என்னது? கலிகாலத்துல இப்ப என்னது? அதர்மம் தலை தூக்கி இருக்கு. அப்ப இன்னும் கலி சந்தோஷ உபனிஷத் பார்க்கும்போது அப்ப இன்னுமே என்னது? ஆன்மீகம் வந்து குறைஞ்சிருக்கும், அதர்மம் பெருகி இருக்கும். அப்ப நம்மளுக்கு பகவத்கீதை இருக்காது, எது நல்லது கெட்டதுன்னு தெரியாது. இப்பயே அப்படிதான் நிறைய பேர் இருக்கும் இல்லைங்களா? வெளியில இருக்கிறவங்க பகவத்கீதை தெரியாம தான் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி தெரிய வரும் எது நல்லது? மறுபடியும் முக்தி அடையிறது நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கா? அதுவும் இல்லாம மனித பிறவி கிடைக்குமா இன்னொரு தடவை? அதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா இப்ப இருக்கிற மனித பிறவிலேயே நம்ம என்ன பண்ணிடணும்? அதை நம்ம நல்லபடியா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இப்ப நம்மளுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குது, ஏதோ ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கோ இல்ல ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒண்ணு கிடைக்குது அப்படின்னா நம்ம அதை உடனே அதை நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்? இது நம்ம நல்ல சான்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இங்க என்ன சொல்லுங்க, ஒருவன் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன், இப்போ இல்ல இந்த ஜென்மத்திலேயே ஜட புலன்களில் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடனும் இருப்பான். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு கஷ்டம் வராது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனமும் சென்சஸும் பகவான் மேல இருக்கும்போது இப்ப நம்மளுக்கு பிடிச்சவங்க பகவான் போது அவங்களுக்காக நம்ம இப்ப குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்காக தான் எல்லாத்தையும் பாடுபட்டு சேர்த்து வைக்கிறோம் இல்லைங்களா? அதுவும் இந்த ஜென்மத்துல தான் அவங்க நம்மளுக்கு குழந்தைங்க, அடுத்த ஜென்மத்துல அவங்களே வருவாங்களான்னு கிடையாது. அடுத்த ஜென்மம் யாருக்கும் இருக்க வேண்டாம், நம்ம பகவான் அடையலாம். அப்படின்னும் போது அவங்களுக்கே நம்ம அவ்வளவு ஆசையா எல்லாத்தையும் செய்யறோம். அப்படின்னும் போது பகவானுக்கு பகவான் நம்மளுக்கு பிடிச்சதுன்னா போதும், நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம்? அவங்களுக்கு நம்ம நிறைய ஆசையோட நம்ம எல்லா விஷயங்களும் நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்ப அதுல எங்க இருந்து கஷ்டம் வரப்போகுது? கஷ்டம் இருக்காது. எப்படி குழந்தைங்களுக்கு செய்யறது கஷ்டம் இல்லையோ அது
மாதிரி பகவானுக்கு செய்யறது நம்ம என்ன பண்ணக்கூடாது, கஷ்டமா எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணக்கூடாது, விருப்பம் இல்லாம செய்யக்கூடாது. அப்போ இங்க அதுதான் சொல்றாங்க, அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான், இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது இங்கேயே இருக்கும்போது பக்தர்கள் என்னைக்கும் நான் கோலோகம் போறேன் வைகுண்டம் போறேன் அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. அங்க போனா டிவோஷனல் சர்வீஸ் பண்ண போறோம், அது இங்கேயும் பண்ணலாம். எங்க இருந்தாலும் டிவோஷனல் சர்வீஸ் பண்ண போறோம்னு தீர்மானம் ஆயிடுச்சு பகவானுக்காக. அப்ப கோலோகம் வைகுண்டத்துல போய் அங்க மட்டும் தான் பண்ணுவேன், இங்கெல்லாம் பண்ண வேணாம்னு கிடையாது. பக்தர்கள் நான் நரகத்துல இருந்தா கூட நான் என்னது பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றேன், அந்த ஒரு எண்ணம் மட்டும் எனக்கு இருந்தா போதும் அப்படின்றதுதான் தூய பக்தர்கள் எதிர்பார்ப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5.29. ஹரே கிருஷ்ணா. போக்தாரம் யக்ய தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹ்ருதம் சர்வபூதானாம் க்யாத்வா மாம் சாந்தி மிருச்சதி. ஓம் தத்சதிதி. ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்ம சந்நியாச யோகோ நாம பஞ்சமோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பேன் என்றும். ஏன்னா அவங்க கிட்ட இருந்தா எல்லாமே வந்தது, பகவான் கிட்ட இருந்தா எல்லாமே வந்தது. அப்படின்னும் போது எல்லாத்துக்கும் இறுதியா யார்கிட்ட போய் நம்ம செய்யற யாகங்களா இருக்கட்டும் தவங்களா இருக்கட்டும், நம்ம பார்த்தோம் இல்லைங்களா நேத்திக்கிடும். அதாவது யார் எந்த விதத்துல சரணடைறாங்களோ அந்த விதத்துல அவங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும். தேவர்கள் மூலியமா சரணடைஞ்சா தேவர்களையும் பகவான் உருவாக்குனாங்க. அப்ப தேவர்களுக்கு நம்மளுக்கு தேவர்கள் கிட்ட இருந்து கிடைக்கிற அனுகிரகம் பகவான் கிட்ட இருந்து தான் கிடைக்குது. அப்போ அது வந்து இன்டைரக்ட் ப்ராசஸ். அதே வந்து பகவான்கிட்ட நேரடியா நம்ம சரணடைஞ்சோம்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். யாரு தேவர்களை வழிபடுவாங்கன்னா, எனக்கு இது வேணும் அது வேணும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறவங்க தேவர்களை வழிபடுவாங்க. யார் ஒருத்தவங்க எனக்கு முக்தி வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க பகவான் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து நேத்திக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப எல்லாமே யார்கிட்ட இருந்தா வருது, அது பகவான் கிட்ட இருந்தா வருது அப்படின்றது நேத்திக்கு நம்ம பார்த்தோம். அப்போ எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் நான் என்றும் ப்ரொப்ரைட்டர் அப்படின்றத பாக்குறோம். எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் நான் என்றும் மெயின்டெனர் சுப்ரீம் மெயின்டெனர் அப்படின்றத பாக்குறோம். எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் எட்டர்னல் ஃப்ரெண்ட், நம்ம கூடவே இருக்கிற ஒரு உன்னதமான நண்பன். நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் எதிர்பார்ப்போம் இந்த வாழ்க்கையில், யாராவது நம்மளுக்கு எந்நேரமும் நன்மையை செய்யறவங்க ஒருத்தவங்க கிடைப்பாங்களா அப்படின்னு தானே பாக்குறோம். அது பகவான் இருக்காங்க நம்ம கிட்ட. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அவங்கள நம்ம புரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்றோம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல எல்லாருமே முக்குணங்கள்ல சம்பந்தப்பட்டவங்க, அவங்க கிட்ட போய் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த ஒரு விஷயத்த எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நமக்காக ஒருத்தவங்க என்னைக்குமே நம்ம நன்மைக்காகவே ஒருத்தவங்க இருப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா முக்குணங்கள் அடிமைப்பட்டவங்க கிட்ட அதை எதிர்பார்க்கறது என்னது அவ்வளோ சாத்தியம் இல்லை. இப்ப நம்மளாலே அந்த மாதிரி யார்கிட்டயும் இருக்க முடியாது. நம்ம எதிர்பார்க்கறது அடுத்த விஷயம். நம்மளால அந்த மாதிரி யார்கிட்டயும் எப்பயுமே நன்மையே செய்யக்கூடியவங்களா இருக்கிறோமா அப்படின்னா அது நம்மளுக்குமே கஷ்டம் இல்லைங்களா. ஒரு சமயம் நல்லா இருக்கும், ஒரு சமயம் நம்மளால அது முடியாது. அப்போ பகவான் வந்து இப்போ நம்ம இங்க என்ன பாக்குறோம், எல்லா உயிர் வாழ்வின் உற்ற நண்பன். அப்போ பகவான் இருக்காங்க அந்த அளவுக்கு எல்லாருக்கும் எப்பயுமே நன்மையை செய்யக்கூடிய பகவான் இருக்காங்க. அப்ப நம்ம அவங்கள நம்ம அந்த உணர்வு நம்ம கிட்ட வந்துச்சுன்னா நம்மளுக்கு சந்தோஷமும் பாதுகாப்பும் கிடைக்கும். என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன், பகவானை பத்தின உணர்வுலயே இருக்கிறவங்க ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். அமைதியை தேடிதான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம், சந்தோஷத்தை தேடி. அது எல்லாமே பகவானுக்கு சரி டிவோஷனல் சர்வீஸ்ல தான் இருக்கு அப்படின்ற தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும், நம்ம கிட்ட அமைதியும் சந்தோஷமும் வந்துடும். அது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்மளுக்கு கிடைக்குமா தேடிட்டே இருந்தா ஏதோ ஒரு இடத்துல அமைதியும் சந்தோஷத்தையும் வச்சுட்டு இன்னொரு இடத்துல தேடினா எப்படி கிடைக்கும், ஸ்பிரிச்சுவல்ல தான் இருக்கு. அது மெட்டீரியல் வேர்ல்ட்ல தேடினா அது நம்மளுக்கு கிடைக்காது. அது வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த அத்தியாயத்துல நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்நியாச அல்லது கர்மயோகா என்ன செய்யணும் அப்படின்றத கேட்டாங்க. ஸ்ரேய அப்படின்ற வாக்கியத்தின் மூலியமா கர்மயோகா சந்நியாசா, கர்மயோகா தான் சிறந்தது அப்படின்றத பகவான் சொன்னாங்க. கர்மயோகோ விசிஷ்யதே அப்படின்ற ஒரு வார்த்தையின் மூலமா நிஷ்காம கர்ம பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். குர்வன் அபின லிப்யதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுல இருந்தா நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து விடுதலை அப்படின்றது நம்ம பார்த்தோம். ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துபயேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவிந்திக்கு ஜெய். ஷிலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.